ஹே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Ryzen 5800X. ஸோ அதை வச்சு இப்போ பிசி பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ Ryzen 5800Xன்றது பார்த்தீங்க அப்படின்னா 11th ஜென்ரேஷன் i7 i9க்கு ஈக்குவல். பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ 5800Xல பார்த்தீங்கன்னா இன்பில்டு கூலர் வராது. ஸோ அதனால் செப்பரேட்டாக தெர்மல் கூலர் தான் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து HX2 சொல்லி ஒரு 3 RGB ஃபேனோட வரக்கூடிய ஒரு சூப்பரான கேபினெட்டு. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா அசூஸில் டஃப் கேமிங் TDR6 டியூல் ஃபேனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது 1650 4GB கிராஃபிக்ஸ் கார்டு ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட்டோட வருது. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேமிங் NVMe 512GB போட்டிருக்கோம். ஸோ இது இப்போ ஸ்டோரேஜுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1TB ஹார்ட் டிஸ்க் போட்டிருக்கோம். ஸோ ரேம் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா 4 ரேம் ஸ்லாட்டு. ஸோ மதர் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆசூஸ் டஃப் கேமிங் இன்பில்டு ஒய்ஃபையோட வரக்கூடிய ஒரு மதர் போர்டு. ஸோ இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு பிசி பில்ட் ஆகி ரெடியாகி போயிட்டுருக்கு. ஸோ SMPS பார்த்தீங்கன்னா 650 வாட்ஸ் SMPS. ஸோ லுக்குன்னு வரையில் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பெர்ஃபார்மன்ஸுன்னு வரையிலையும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ப்ராசஸர் பார்த்தீங்க அப்படின்னா Ryzen 7 5800X 8 core 16 thread ப்ராசஸர் 16GB ரேம் போட்டிருக்கோம். ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா 1650 போட்டிருக்கோம் 4GB. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு இது வேறு லெவலில். இது வந்து ஆசூஸ் கிராஃபிக்ஸ் கார்டு டஃப் கேமிங் கிராஃபிக்ஸ் கார்டு ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட்டோட வரும். ஸோ டுயல் பேண்டு DDR6ஓட வர்றது. ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 512GBக்கான NVMe போட்டிருக்கோம். ஸோ இது போக 1TB ஹார்ட் டிஸ்க்கு ஸ்டோரேஜுக்கு நம்ம தனியாக போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ப்ரொடக்டிவிட்டி ஒர்க் ஸ்டேஷனாக யூஸ் பண்ண, ஸோ கேமிங்க்கு, ஸோ எல்லாத்துக்குமே சப்போர்ட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான CPU. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கஸ்டம் பிசி பில்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிக்கிங்க.